எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த யூடியூப் இந்த சித்த மருத்துவ யூடியூப் சேனலை காண்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் அடியனாகிய பாரம்பரிய மருத்துவ குடும்பத்தில் வந்த ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு எல்லோருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று தினமும் ஒரு பாட்டி வைத்தியத்தை பற்றி மூலிகை இதில் சொல்லிக்கிட்டு வர்றேன். இன்று எளிமையான ஒரு நோய்க்கு, அதாவது ஈலை இருமல், இதுக்கு ஒரு தீர்வு, ஒரு சின்ன வீட்டு மருந்து சொல்லப்படுறேன். இருமல் அதிகமாக கட்டுன்னு வரும் சில ஆள்களுக்கு. அதிகமாக ஒரு கிளைமேட்னால பல காரணங்கள்னால வர்றது உண்டு. சாப்பாடு வகைகள்னாலையும் இருக்கும், பழக்க வழக்கத்தில் இருக்குது. அதோட சளி வெளியில் வராது, தொண்டை பக்கத்தில் நின்றுக்கிட்டு கொஞ்சம் ஊந்திரத்தை கொடுக்கும். இதுக்கு சின்ன மருந்து உங்களுக்கு சொல்லப்படும். கடையில் இந்துப்பு விற்குது. அதுக்கு பேர் இந்துப்புங்கிறது வடநாட்டில் இருக்கிற அத்தனை பேருமே நம்ம கடல் உப்பை பிளங்கலை. அதுக்கு பேர் பாறை உப்பு. பூமிக்கடியிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க இந்துப்புங்கிறது. அந்த உப்பை கடையில் பாக்கெட்டாக விற்கிறாங்க. தமிழ் மருந்து கடைகளில் அதை அரைச்சி பாக்கெட்டாக விற்கிறாங்க. இல்லை கட்டியாகவும் வாங்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு அளவு வாங்கிக்கிட்டு அது கூட 2 பனங்கள் கண்டு வாங்கிக்கோங்க. பனங்கள் கண்டு வாங்கினாலும் சரி, நம்ம பனை வெல்லம் வாங்கினாலும் சரி, ரெண்டையும் ஒரே அளவாக நம்ம வாயில் போட்டு மெல்ற அளவுக்கு ஒரு அளவு எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு சிட்டிகை, ஒரு திரிகடுன்னா 3 விரல் பிடிக்கிறாப்புல, 3 விரல் 2 கலந்து வச்சுக்கோங்க. 3 விரல் பிடிக்கிறாப்புல எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. அதுக்கு பேர் தான் திரிகடுக்குங்கிறது. திரிகடு 3 விரல் பிடிக்கிற அளவுக்குன்னா ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. அது ஓரளவுக்கு மட்டுப்பட்டுரும். இப்படியே ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை நீங்கள் போட்டிங்கன்னா மட்டுப்படும். அதுக்கு மேலே இன்னொரு முறையும் சொல்கிறேன். கடையில் விற்கிற இஞ்சி வாங்கிக்கோங்க. இஞ்சியை நல்லா சாறு எடுத்து, அந்த சாருடைய தெளிவை மட்டும் எடுத்துக்கோங்க. சுண்ணாம்பு கீழே படிஞ்சிடும். தெளிவை எடுத்துக்கிட்டு அதில் மாதுளம்பழம் எடுத்து, மாதுளம்பழ சாறு, இஞ்சிச்சாறு, மாதுளம்பழச்சாறு, தேன், இந்த 3 சமளவாக எடுத்துக்கோங்க. இருந்துக்கிட்டு காலையில் கலக்கி வச்சுக்கிட்டு, காலையில் 1 டீஸ்பூன், மத்தியானம் 1 டீஸ்பூன், ஒரு தேக்கரண்டி, மாலையில் 1 தேக்கரண்டி ஊற்றி தண்ணியை கொஞ்சம் வெதுன்னு குடிச்சுக்கோங்க. இது ஓரளவுக்கு மட்டுப்பட்டு இதுவும் நல்லா குணமாகிறதுக்கு நிறைய லேசான வழி. இது செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எல்லாருக்கும் வணக்கம். இது கேட்டவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நான் ஓரளவுக்கு இந்த அடுத்தடுத்து ஒரு ஊக்கத்தோட நீ நிறைய உங்களுக்கு பாட்டி வைத்தியத்தில், மூலிகை வைத்தியத்தில் நீங்கள் எல்லாம் செய்கிறாப்புல சொல்லிக்கிட்டே வரேன்.